வணக்கம். இன்றைக்கி விற்பனைகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர்ட் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசாக எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விற்பனைக்கு வந்திருக்கிற டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர்டு டிராக்டர் தான். ஃபோர்டில் 3600 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் மட்டும்தான் விற்கிறதா வந்து ஓனர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1991 மாடல் டிராக்டர். புக்கெல்லாம் வந்து கரண்டில் இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடிஷனாக ஃபிட்டிங்ஸில் வந்து என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, பெட்டூக்கு இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபிட்டிங்ஸில் வந்து எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே கொடுத்துறதா தான் வந்து சொல்லியிருக்காங்க. டிராக்டர் லைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் பிரேக் தாங்க வரும். ஸ்டேரிங் டைப்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டிராக்டரில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் தான் வரும். டயர் கண்டிஷன்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் பார்க்க போகும்போது 50% வந்திருக்கும். ரியர் டயர்னு பார்க்க போகும்போதும் 50% வந்திருக்கும். ஆவரேஜ் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டயர் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்க டயர்ஸ் தான். இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா TN 27 ரெஜிஸ்ட்ரேஷன். டிராக்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்க டிராக்டர் தான். ஃபைனலாக வந்து என்ன ரேட்டு வந்து கேட்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெகோசியபிள் தான். நேரில் பார்த்து பேசல விலை வந்து அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கிற இடம் வந்து எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசி அப்படிங்கிற இடத்துல தான் அந்த டிராக்டர் வந்து இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து டிராக்டர் வந்து கண்டிஷன் எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் வந்து டிராக்டர் வந்து அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.